கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு அப்புறம் நானும் என்னோட ஹஸ்பண்ட் சேர்ந்து தனியாக ஒரு ட்ரிப் போகிறோம். அதுக்கு எந்த ட்ரெஸ் போடலாம் அப்படின்னு நான் சூஸ் பண்ணுறதுக்குள்ள நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருக்கும். ஃபர்ஸ்ட் நான் சூஸ் பண்ண ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் நான் ஏன் மாற்றினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரெஸ்ல கைக்கு லைனிங் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஜரிகை வச்சு பண்ணியிருந்தனால அந்த ஜரிகை வந்து கையில் குத்திக்கிட்டே இருந்துச்சு. ஸோ லாங் ட்ராவல் போகும்போது இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டால் ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு இந்த டார்க் பர்பிள் கலர் ட்ரெஸ்ஸை சூஸ் பண்ணிட்டேன். பெட்ரோல்லாம் ஃபில் பண்ணிட்டு எங்கள் ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஜோடியா கிளம்புறதுனால இது ஏதோ டே ட்ரிப் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இது வந்து ஒரு டிவைன் ட்ரிப் டு திருச்செந்தூர். நம்ம வீட்ல இருந்து திருச்செந்தூருக்கு 3 hours டிராவல். ஸோ 3 hours நானும் என்னோட ஹஸ்பண்டும் நிறைய மனசை திறந்து பேசிட்டு ஜாலியா திருச்செந்தூர் வந்து ரீச் ஆயிட்டோம். காரை பார்க்கிங்ல போட்டுட்டு நேரா கடலுக்கு போய் ஹஸ்பண்ட் ஒரு முங்கி இருந்துச்சுட்டு நேரா கோவிலுக்குள்ள என்ட்ரு ஆயிட்டோம். வெள்ளிக்கிழமை பிளஸ் பயங்கர கூட்டம் இருந்தனால நாங்க 500 rupees டோக்கன் எடுத்து உள்ள போய் சாமியை நல்லா கும்பிட்டுட்டு வந்தாச்சு. சாமி கும்பிட்டு திருப்தி ஒரு சைடு இருந்தாலும் நாங்க ஸ்பெண்ட் பண்ண இந்த பர்சனல் ஸ்பேஸ் வந்து எங்க 2 பேருக்குமே ரொம்ப தேவைப்பட்டு இருந்துச்சு. அப் அண்ட் டவுன் டோட்டல் 6 hours டிராவலிங் டைம்ல வந்து நிறைய விஷயங்கள் எங்களால ஷேர் பண்ணிக்க முடிஞ்சிச்சு. அந்த வேலை டின்னரை முடிச்சு ஒரு டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து சேர்த்துட்டோம். பாய்.